வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் ட்ராகன் பூ பூத்துருக்கு. இது இந்த மாதிரி பூக்கள் எல்லாமே நம்ம ஆர்டிஃபிஷியலாக பாலினேஷன் பண்ணி தான் விட்டால் தான் காய்கள் வரும். இங்கே பாருங்கள், நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த எல்லோ கலரில் இருக்க இந்த பல்ப்பை எடுத்து இந்த சென்டரில் இருக்க அந்த கேப்புக்குள்ளே உள்ளே வச்சுட்டா போதுங்க. சிம்பிளான விஷயந்தான். இப்படி பண்ணினா தான் உங்களுக்கு காய்கள் நிற்கும். ஏன்னா இது ரெட் கலர் ட்ராகன் ஃப்ரூட்டு. இதுக்கு ஆர்டிஃபிஷியலாக நம்ம பாலினேஷன் செஞ்சால் மட்டும்தான் காய்கள் பெருக்கும். கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் எடுத்து இதுக்குள்ளே உள்ளே வச்சுட்டு அந்த ஸ்கேல்ப்பை மூடிட்டால் போதும். அவ்வளோதான், வேறு எதுவுமே தேவையில்லை. சிம்பிளான ப்ரொசீஜர் தான். அதை பண்ணிவிட்டு இப்படி க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். இதுதான் நம்ம ஆர்டிஃபிஷியலாக நம்ம பாலினேஷன் செய்கிறோம். இது கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் சீக்கிரத்தில் காய்கள் வர ஆரம்பிச்சிடும். நானும் உங்களுக்கு காட்டுறேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ராகன் ஃப்ரூட் உங்கள் மாடி தோட்டத்தில் வச்சு நிறைய காய்கள் பறித்து சாப்பிடுங்க. இங்கே பாரு, ஏற்கனவே வச்சுருக்கிறத நான் காட்டுறேன். ஏற்கனவே நான் பாலினேஷன் செஞ்சதுனால தான் இந்த காய் இவ்வளோ பருத்திருக்கு. இல்லைனா காய்கள் வரவே வராது. பூக்களாக நின்று அப்படியே காஞ்சிரும்.